இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரூட் எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடது பக்கத்தில் இருக்கிறது தான் பேருந்து நிலையம். இப்போ இந்த முன்னாடி போகிற பேருந்து வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் திரும்புது. அந்த இடது பக்கம் திரும்புகிற பகுதி தான் வந்து பேருந்து நிலையம். நமக்கு இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து இப்போ வெளியூர்லேருந்து வரவங்க பேருந்து நிலையத்தில் இருந்து ரயில்வே ஸ்டேஷன், அதாவது தொடர்வண்டி நிலையத்துக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற ஒரு ரூட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பேருந்து நிலையத்துலேருந்து இப்போ நம்ம கிளம்பி நேராக தொடர்வண்டி நிலையத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். இடது பக்கம் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ராயல் தேட்டர் வந்திருக்கும். வலது பக்கத்தில் பார்த்திங்கன்னா அபிராமி தேட்ரு, தேவி அபிராமி, அந்த 2 தேட்டரும் ஒரே இதில் இருக்கும். அதேமாதிரி இங்கே நிறைய பேருந்து நிலையத்தை ஒட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோன்ஸ் கடைகள் நிறையா இருக்கும். அதனுடைய உதிரி பாகங்கள் நிறைய இங்கே கிடைக்கும். அதை சர்வீஸ் கொடுக்குறதும் இங்கே நிறைய கொடுக்கலாம். அந்தளவுக்கு நிறைய கடைகள் இருக்குதுங்க. உள்ள சந்து இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காட்டுறேன். செல்ஃபோன் சர்வீஸ் கடைகள் மட்டுமே எத்தனை கடைகள் இருக்குது, குறைஞ்ச விலையில் கிடைக்கக்கூடிய நிறைய கடைகள்லாம் இருக்குது. அதெல்லாமே நம்ம பார்ப்போம். இது பரிமளம் காம்ப்ளெக்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா கல்யாண் சில்க்ஸு, இது இடது பக்கத்தில் இருக்கிறது தான் கல்யாண் சில்க்ஸு. அதேமாதிரி உங்களுக்கு இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த சாம்சங்கு, அது மாதிரி வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே இந்த இதில் இருந்து தொடர்ச்சியாக அங்கே நிறைய கடைகள் இருக்குது. வசந்தன் கோவிலேருந்து எல்லாமே இந்த சர்க்கிள்லேயே நீங்கள் ஏகப்பட்ட கடைகள், ஏசி வாங்குறதுலேருந்து எல்லாமே இந்த ஏரியாவே நீங்கள் நிறைய பார்த்து வாங்கலாம். டிவி வாங்குறதுலேருந்து எல்லாமே இங்கே நிறைய இருக்குது. எல்லா கம்பெனியோட இதுவுமே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச் ரவுண்டானான்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த ரவுண்டானால இடது பக்கம் போனால் பன்னீர்செல்வம் பார்க்கு, வலது பக்கம் போனோம்னா பெருந்துறை போகிற வழி. அதை வந்து நம்ம அடுத்த ரூட்டில் நம்ம பார்க்கலாம். இதுலேயே நம்ம நேராக போனோம்னா இடது பக்கம் அரசு பொது மருத்துவமனை. இது இந்த பாலத்துக்கு அடிப்பகுதியில் உள்ளே போகணும். இந்த ஆட்டோவில் நிற்கிற சந்தில் உள்ளே போனோம்னா நேராக அரசு மருத்துவமனைக்கு நம்ம போய்க்கலாம். இதில் நம்ம நேராக போகும்போது நமக்கு இப்போ தொடர்வண்டி நிலையத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கு. இந்த பாலம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னீர்செல்வம் பார்க்கிலேருந்து வந்தோம்னா நம்ம இந்த கீழே அந்த ரவுண்டானா இந்த கடைகள் இந்த மாதிரி பேருந்து நெரிசல்லேருந்து ஃப்ரீயாக வரத்துக்கு இந்த பாலத்து மேலே ஏறினோம்னா நேராக சல்லுன்னு இதில் வந்து இறங்கிடலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்லேயே வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இந்த பாதையிலும் பார்த்திங்கன்னா இந்த பழமுதிர் நிலையம், வலது பக்கம் பார்த்திங்கன்னா இபி ஆஃபீஸு, கண் ஆஸ்பத்திரி, இது மாதிரி நிறைய இதில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மருத்துவமனை சம்மந்தப்பட்டது நிறைய விஷயங்கள் இந்த பக்கம் இந்த தெருவுகளில் எல்லாமே இருக்குது. அதை தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லாம் எங்கெங்கே எந்தெந்த ரூட்டில் எந்தெந்த சந்தில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இது மாயாபஜார் ஹோட்டல். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதிலே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது. அதில் இந்த எல்கேஎம் குறிப்பாக சொல்லணும்னா எல்கேஎம் மருத்துவமனை இந்த இது முன்னாடி தான் இருக்குது. இதில் இந்த சூரம்பட்டி வலசு, சூரம்பட்டி பிரிவு, அந்த சிக்னல் சொல்லுவோம்ல, அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் இப்போ இந்த நிறுத்தம் தான் வந்து பார்த்திங்கன்னா சூரம்பட்டி வருது. சூரம்பட்டி போகிற வழியும் இந்த வழியாக தான் போகும். இதே இடது பகுதியில் 2-3 ரோடு பிரியும். அந்த ரோடு எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு பன்னீர்செல்வம் பார்க்கிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில், அந்த காலமாட்டு சிலை போகிற வழியில் இது எல்லாமே போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த ரோடு, அதுக்கு அடுத்த ரோடு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பன்னீர்செல்வம் பார்க்கிலேருந்து காலமாட்டு சிலை வழியாக போகக்கூடிய அந்த பாதையில் போய் இணைஞ்சிடும். பெரியார் மன்றம் இது பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வளைவு பூராமல் அங்கே போய் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம் தான். இதை தொடர்ந்து அப்படியே நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா இந்த இடத்துல ஒரு 3 ரோடு பிரியும். அது வலது புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னிமலை இந்த பக்கம் போகிறது, இடது பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு ரயில் நிலையம் போகிற வழி. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு சின்னதாக ஒரு பாலம் மாரி ஒன்று இருக்கும். இந்த பாலத்தோட வலது பகுதியில் இங்கே இந்த பாலத்தை இந்த வேகத்தடையில் இருந்தே உங்களுக்கு மீன் மார்க்கெட்டு, அதாவது இந்த கடையிலேருந்தே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே மீன் வந்து உங்களுக்கு விற்பனைக்கு இருக்கும். அதாவது ஆற்று மீன், கடல் மீன் ரெண்டுமே இங்கே கிடைக்கும். கடல் மீன்கள்லாம் ரொம்ப ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடல் மீன்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இங்கே கிடைக்கும். புது இதிலே நம்ம வாங்கிக்கலாம்.
இது நான் சொன்ன இந்த 3 பாதை தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் சென்னிமலை இந்த ரோட்டில் போகிறது, இடது பக்கம் நம்ம ஒரு ரயில் நிலையம், அதாவது தொடர்வண்டி நிலையத்துக்கு போகிறது. இதில் கொஞ்சம் தூரம் போன உடனே பார்த்திங்கன்னா வலது பகுதியில் பார்த்திங்கன்னா 2 ஆர்ச் தெரியும். அது ஒன்று முதல்ல வரக்கூடிய அந்த ஆர்ச் பார்த்திங்கன்னா ரயில் நிலையத்திலேருந்து வெளியே வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது உள்ளே போகக்கூடிய வழி. நன்றி.